பாலும் பழமும் இதை கேட்டாலே எல்லாருக்கும் ஞாபகம் வருது 1960s வந்த மூவி தானே. சிவாஜி கணேசன் சார் அண்ட் சரோஜா தேவி அம்மா நடிச்ச மூவில அந்த மூவி நேம்லேருந்து டிரைவ் ஆகி இப்போ நமக்கு பாலும் பழமும்னு கேட்டா ஞாபகம் வருது என்ன? சாரீஸ் தானே. அப்படி ஒரு சாரி தான் இன்னைக்கு ராலர் ஸ்பாட்லைட்ல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். எவ்ரி டைம் நாங்க போஸ்ட் பண்ற பாலும் பழமும் கட்டம் சாரீஸை எப்பவுமே வாங்குறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அப்ப நெக்ஸ்ட் டைம் என்னத்தை வாங்குறது? வேற கலர் ஆப்ஷன் தானே காட்டணும். ஸோ இன்னைக்கு பாக்குறது ஒரு பியூட்டிஃபுல் ப்ளூ பேஸ். இதுக்கு முன்னாடி கிரீன் பேஸ் பார்த்திருக்கோம், ரெட் மரூன் பேஸ் பார்த்திருக்கோம், அண்ட் இது வந்து ஒரு ப்ளூ பேஸ்ல இருக்கிறது. ஸோ பாடியில ஆஸ் யூஷுவல் பாலும் பழமும் மல்டி செக்ஸ் வந்துடும், மல்டி கலர்ல. அண்ட் பார்டர் ஹாஸ் பியூட்டிஃபுல் யானை, யாழி, பீகாக் இந்த மோட்டிவ்ஸ் வரும். அண்ட் அ லவ்லி MS ப்ளூ பல்லு அண்ட் பிளவுஸ். ரொம்ப பிரிட்டியான கலர் ஆப்ஷன்ஸ். இது மட்டும் இல்லாம இதுல நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் அவைலபிளா இருக்கு. கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்ல மெசேஜ் பண்ணுங்க. ஹாப்பி ஷாப்பிங் அட் ராலர் ஸ்டுடியோ.